இவர் தாங்க மிஸ்டர் மேத்யூ, குடும்ப தலைவர், கம்ப்யூட்டர் இன்ஜினியராக இருக்கார். இவர் மிஸ்டர் ஜார்ஜ், வேலை செஞ்சுட்டே படிக்கிறார். இவர் மிஸ்டர் சாமியல், காலேஜுக்கு போகிற ஒரு ஜாலி அழகாய். இவங்க மேரி, இந்த குடும்பத்தோட தலைவி. இவங்க லில்லி, சுட்டி குழந்தை. இந்த குடும்பத்தில் நடக்கிற சாதாரண வாழ்க்கை தாங்க நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. நீ கூட பார்த்துருப்பிய, நான் வேலை செய்யும் பொழுது கழுத்து வலினால் அதிகமாக கஷ்டப்படுறேன். என் மூத்த பையன் கை வலிக்குது, இடுப்பு வலிக்குதுன்னு சரியாகவே படிக்க மாட்டான். ஜார்ஜி நிற்கும்போது மூச்சு விட சிரமப்படுறான். என் வீட்டில் முதுகு வலிக்குது, மூட்டு வலிக்குதுன்னு சொல்கிறாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் யாராவது பில்லி சூன்யம் வச்சிருப்பாங்களான்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். சார், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது சார். இது இந்த காலத்தில் போய் மூட நம்பிக்கை, அது பில்லி சூன்யம் அப்படிலாம் நம்பாதீங்க சார். எங்கள் குடும்பத்தில் இந்த மாதிரி தான் ஒரு மூட நம்பிக்கை, பில்லி சூன்யம் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஆனால் எங்களுக்கு எங்கள் குடும்பத்தில் நிறையா பிரச்சனை வந்தது. அது காரணமே இந்த மூட நம்பிக்கை, அந்த பில்லி சூன்யமாக தான் இருக்குன்னு நான் நினச்சேன். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அது இல்லைங்க சார். என்னுடைய ஃப்ரெண்டை வந்து ஃபிசியோதெரபிஸ்ட் ஒருத்தர் இருக்கார். கடைசியில் அவர்கிட்ட போயிட்டு நான் அந்த குறையை சொன்னோன்னே, அவர் வந்துட்டு கடைசியில் எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணார். அப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இது ஃபிசியோதெரபிஸ்டால் தான் இது முடியும் அப்படிங்கிறது. எனக்கு கன்ஃபார்ம் ஆச்சு, எனக்கு நல்லபடியாக அச்சீவ் பண்ணாங்க. நல்லாயிருக்கும், நீங்களும் போய் அதை நீங்கள் செஞ்சு பாருங்க சார், கண்டிப்பாக நல்லபடியாக முடியும். இதுக்கு ஒரே தீர்வு பார்த்தீங்கன்னா நல்ல ஃபிசியோதெரபிஸ்ட்டு நீங்கள் போய் பாருங்கள். ஓகே சார், நான் ட்ரை பண்ணுறேன். சொன்ன மாதிரி ஃபிசியோதெரபி கிளினிக்ல போறாங்க. அப்படி இங்க என்னதான் நடக்குது? என்னவோ பண்றாங்க. Now come along, let's see you stand up. No, you know better than that. Suppose we have a look at what goes on inside when you stand like that. The skeleton is a framework of bone which protects the vital organs of the body. It is strong to give support and jointed to allow for movement. It's covered by muscles and skin. Bad posture not only puts a strain on bone and muscle, it constricts breathing and digestion too. Standing up straight, thank you, gives the body a chance to get on with its work without undue strain, and allows the lungs to take in the maximum amount of air, and the digestive organs to do their work properly.
doesn't know that bad posture can actually make him ill. And he's usually to be found slumped over his desk like this. Headache? Bit of a backache, too. And terribly tired. Well, try sitting up straight. See how much better you feel. Remember, sit tall. This is especially important for growing children. 2. See that they fit properly. See that they're comfortable and that they give the right support. A well-fitting shoe should fit snugly around the heel. It should be wide enough in front for the bones of the foot and toes without squeezing them. Like this. Tight socks can do just as much damage as tight shoes. Children's feet grow, but socks don't. Let's make the sock a bit bigger. That's much better. Well, let's see what you have to do during the day. There's breakfast to get ready. When you've got father off to work, and the children off to school, there's washing up to do. Then housework, ironing, cooking, another meal, more washing up. In the afternoon, there's the shopping to do, and the tea to get ready. After putting the children to bed, there's father's meal to prepare, and washing up. And when that's done, there's always plenty of mending. Now, suppose you put that work away and relax for at least half an hour before bedtime. That's right. Your body won't be used to so much sun and air, so start off cautiously. It's actually better to combine sunbathing with exercise. Due to high heels, the actual COGS2 is shifted from there, and so lumbar lordosis increases and calf muscle gets shortened. So please avoid high heels. As you bending long time in your job site, it causes a condition called cervical spondylosis. So make sure that your eyes should be level to the monitor with the back supported chair. அட எவ்வளோ விஷயம் சொல்லியிருக்காரு. ஆமாம், இப்போ அந்த குடும்பம் என்னாச்சு? இந்த குடும்பமே மாறிச்சு. மிஸ்டர் ஜார்ஜ் நல்லாவே மூச்சு விட்டார். மேரி நிம்மதியான தூக்கம். லில்லி நல்லா விளையாடுறா. மிஸ்டர் மேத்யூக்கு கம்ஃபர்டபுளான ஜாப். மிஸ்டர் சாமுவேல் மார்க்கே வாங்க மாட்டார், இப்போ அவார்டெலாம் வாங்குறார். என் குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனைக்கு சீக்கிரமாக தீர்ந்து போயிடுச்சு. உங்கள் குடும்பத்தோட ஏதாவது பிரச்சனையா? பிசியோ த பெஸ்ட்.